வளமுடன். வெல்கம் டு HTP. கிருத்திகை விரதம் அப்படின்னா என்ன, அதோட பலன்கள் என்ன, முறையா எப்படி விரதம் இருக்கிறது, அத பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். மாதத்துல ஒரு முறை வரும் கார்த்திகை நட்சத்திரம். அது முருகனுக்கு ரொம்ப விசேஷமானது. விரதம் இருக்கும் முறை என்ன அப்படின்னா, கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முன்னாடி நாள் பரணி நட்சத்திரம் அன்னைக்கு நைட்டே பால் மட்டும் சாப்பிட்டுட்டு அன்னைக்கு நைட்ல இருந்தே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். அடுத்த நாள் காலையில எந்திரிச்சு சீக்கிரமே குளிச்சுக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லா சாப்பிடாம விரதம் இருக்கணும். ரொம்ப உடம்புக்கு சேராதவங்க பால் பழம் அது மட்டும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல. அந்த டே ஃபுல்லா கந்தசஷ்டி கவசம், ஓம் மந்திரம் அதெல்லாம் பாராயணம் செய்யணும். முருகர் படத்தை நீட்டா தொடச்சிட்டு மலர்கள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிட்டு கரெக்டா 6 மணிக்கு நம்ம 6 படை முருகனுக்கு 6 அகல் விளக்கு வச்சு மஞ்சத்திரியால தீபம் ஏற்றி வழிபட்டு முடிச்சுட்டு நம்ம விரதத்தை அப்பவே முடிச்சுக்கலாம். கிருத்திகை விரதத்தன்னைக்கு எல்லா முருகன் கோயிலையுமே அபிஷேகம் நடக்கும். உங்களால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுத்து அந்த அபிஷேகத்துல கலந்துக்கலாம், அதுவும் ரொம்ப நல்லது. இந்த விரதத்தை மனசார முருகனை நினைச்சிட்டு நீங்க 12 வருஷம் இதை கண்டினியூ பண்ணீங்கன்னா உங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சான்றோர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு குழந்தை பாக்கியம், நீண்ட ஆயுள், உடல் நலம், மனக்கவலை எல்லாமே சரியாகும் சொல்லியிருக்காங்க. இன்னும் சில தகவல் அடுத்த மாசம் பார்க்கலாம். இந்த மாசம் கிருத்திகை தேதி என்ன அப்படின்னா ஜூன் 8, 2021. இந்த மாசம் யாருனாலே கோயிலுக்கு போக முடியாது. சோ வீட்லயே உங்களால முடிஞ்ச பிரசாதம் தெனமாவு 6 விளக்கு போட்டு சாமி கும்பிடுங்க. தேங்க்யூ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.